ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சித்தார்த் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து ரேவதி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென் இந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். ஸோ இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் 6th ஹிஸ்ட்ரியில் இருக்கும். ஸோ இதில் வட இந்தியா நமக்கு தேவை கிடையாது, தென்னிந்தியா மட்டும் படித்தால் போதும். சரிங்களா? ஸோ தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு இந்த லெசனுக்கான ஆடியோ டெஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் குரூப் 2க்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குரூப் 4க்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 140 லெசன்ஸ்க்கான ரிட்டன் நோட்ஸும் ஆடியோ டெஸ்ட்டும் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. தென் அது மட்டும் இல்லாமல் டெய்லி 2 திருக்குறள் அப்படின்ற மாதிரி வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். பிப்ரவரி மந்த்லேருந்து வீக்லி கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. ஸோ ரிட்டன் நோட்ஸ்க்கான பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் வீடியோ எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இல்லை பிடிஎஃப் தேவை கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரிட்டன் நோட்ஸ் வீடியோ பார்த்து நீங்கள் பாஸ் போட்டு உங்களோட புக்லேயோ பிடிஎஃப்லையோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கு ஆடியோ டெஸ்ட் 8ல் நம்ம பார்க்க போகிறது தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு. இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 25 கொஷின் ஆன்சர்ஸ் இருக்குது. ஸோ இந்த லெசனுக்கான ரிட்டன் நோட்ஸ் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒருவேளை உங்கள்கிட்ட புக் இருந்ததுன்னா நீங்கள் இந்த லெசனை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆடியோ டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ரிட்டன் நோட்ஸ் பார்த்துட்டு ஆடியோ டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஷின்ஸ் பார்த்துடலாம். கொஷின் நம்பர் 1, கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் பயன்படுத்தப்பட்ட காலம் எந்த காலம்? கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் பயன்படுத்தப்பட்ட காலம். ஆன்சர் பெருங்கற்காலம். கொஷின் நம்பர் 2, பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர்? பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் மெகாலித்திக் ஏஜ். கொஷின் நம்பர் 3, மெகாலித்திக் என்ற சொல் எந்த மொழி சொல்? மெகாலித்திக் என்பது எந்த மொழி சொல்? ஆன்சர் கிரேக்க சொல். கொஷின் நம்பர் 4, இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகை கொண்டு மூடியதால் அழைக்கப்பட்ட காலம். இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகை கொண்டு மூடியிருப்பாங்க. ஸோ அது எந்த காலத்தில் அந்த மாதிரி நடைபெற்றது? ஆன்சர் பெருங்கற்காலம். கொஷின் நம்பர் 5, திருப்பத்தூர் தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தில் பழமையான நகரம், அதாவது திருப்பத்தூர் தாலுகாவில் கீழடி கிராமம் தான் சங்க காலத்திலேயே ஒரு பழமையான நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அகழ்வாய்வு செய்திருக்காங்க. ஸோ அது எந்த துறை? கீழடி கிராமம் தான் சங்க காலத்தில் பழமையான நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அகழ்வாராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அகழ்வாய்வு செய்த அந்த துறையின் பெயர் என்ன? ஆன்சர் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை. கொஷின் நம்பர் 6, இந்திய தொல்லியல் துறை இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு மூலம் கணிக்க எந்த நிறுவனத்திற்கு அனுப்பியது? இந்திய தொல்லியல் துறை இரு மாதிரிகளை 2017ஆம் ஆண்டு இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு மூலம் கணிப்பதற்காக ஒரு நிறுவனத்திற்கு அனுப்பியது. ஸோ அது எந்த நிறுவனம்? ஆன்சர் பீட்டா அனாலிட்டிக் நிறுவனம். அமெரிக்காவில் ஃப்ளோரிடா அப்படின்ற பிளேஸில் இருக்குது. ஸோ ஆன்சர் பீட்டா அனாலிட்டிக் நிறுவனம். கொஷின் நம்பர் 7, தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள். தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருளின் பெயர்? ஆன்சர் எஃகு. கொஷின் நம்பர் 8, தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது எஃகு என்றும் அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் எஃகிற்கு வரி விதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டும் இந்த 2 விஷயங்களும் குறிப்பிட்டவர் யார்?
தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் எஃகு அப்படின்னும், அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் இந்த எஃகுக்கு வந்து வரி விதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டும் இந்த 2 விஷயங்களும் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் பெரிப்ளஸ். கொஷின் நம்பர் 9. ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் தூத்துக்குடி மாவட்டம். கொஷின் நம்பர் 10. கீழடி எந்த மாவட்டத்தில் உள்ளது? கீழடி எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் சிவகங்கை மாவட்டம். கொஷின் நம்பர் 11. பொருந்தல் என்பது எந்த மாவட்டம்? பொருந்தல் என்பது எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் திண்டுக்கல் மாவட்டம். கொஷின் நம்பர் 12. மையம்பள்ளி என்ற பகுதி எந்த மாவட்டத்தில் உள்ளது? மையம்பள்ளி என்ற பகுதி எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் வேலூர் மாவட்டம். கொஷின் நம்பர் 13. கொடுமணல் என்ற பகுதி எந்த மாவட்டத்தில் உள்ளது? கொடுமணல் என்ற பகுதி எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் ஈரோடு மாவட்டம். கொஷின் நம்பர் 14. மையம்பள்ளி வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மையம்பள்ளி பண்பாட்டின் காலம் எவ்வாறு கணிக்கப்பட்டது? வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மையம்பள்ளி என்ற பகுதியின் பண்பாட்டின் காலம் எவ்வாறு கணிக்கப்பட்டது? எந்த முறையின் மூலம் கணிக்கப்பட்டது? ஆன்சர் ரேடியோ கார்பன் முறை. கொஷின் நம்பர் 15. பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள ஊரின் பெயர் என்ன? பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள ஊரின் பெயர் என்ன? ஆன்சர் கொடுமணல். கொஷின் நம்பர் 16. மென்ஹீர் எந்த காலத்தை சார்ந்தது? மென்ஹீர் அப்படின்னா புதைக்குழிமேட்டிற்கு அருகே காணப்பட்ட நினைவுக்கல். ஓகேவா? ஸோ நினைவுக்கல் அப்படின்றது தான் மென்ஹீர். ஸோ இந்த நினைவுக்கல் எந்த காலத்தை சார்ந்தது? ஆன்சர் பெருங்கற்காலம். கொஷின் நம்பர் 17. புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் எந்த முறைகளை பின்பற்ற தொடங்கினர்? புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் எந்த முறைகளை பின்பற்ற தொடங்கினர்? ஆன்சர் பெருங்கற்கால புதைப்பு முறை. கொஷின் நம்பர் 18. இறந்தவர்களை புதைக்க பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானைகளை எவ்வாறு அழைப்பர்? இறந்தவர்களை புதைக்க பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானைகளை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் முதுமக்கள் தாழிகள். கொஷின் நம்பர் 19. புதைத்த இடத்தில் இருபுறமும் 2 கற்பலகை செங்குத்தாகவும் மற்றொரு பலகை நேராகவும் சமமாகவும் வைக்கப்படும். அதன் பெயர் என்ன? புதைத்த இடத்தில் இருபுறமும் 2 கற்பலகை செங்குத்தாகவும் மற்றொரு ஒரு பலகை மட்டும் சமமாகவும் வைக்கப்படும். அதன் பெயர் என்ன? ஆன்சர் கற்திட்டைகள். கொஷின் நம்பர் 20. கற்திட்டைகள் காணப்படும் சில இடங்களை கூறுக. கற்திட்டைகள் அதாவது புதைத்த இடத்துல 2 புறமும் அவங்களுக்கு 2 பலகை கற்பலகை வந்து செங்குத்தாகவும் ஒரு புறம் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து சமமாக வந்து ஒரு பலகை வச்சுருப்பாங்க. அதுதான் வந்துட்டு கற்திட்டைகள். ஓகேவா? ஸோ கற்திட்டைகள் காணப்படக்கூடிய சில இடங்களை கூறுக. நிறைய மாவட்டங்களில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஞாபகம் வர்றது சொல்லுங்கள், மற்றது நான் சொல்கிறேன். ஆன்சர் காஞ்சிபுரம் மாவட்டம்ல வீரராகவபுரம் கற்திட்டை இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம்ல
கும்மாலமருதுப்பட்டி அப்படின்ற பிளேஸில் இருக்குது. மதுரை மாவட்டமில் நரசிங்கம்பட்டி அப்படின்ற பிளேஸில் இருக்குது. தருமபுரியில் பார்த்தீங்கன்னா பாண்டவன் திட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்திட்டை இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பிளேஸ்லாம் உங்களுக்கு வந்து ஆடியோ டெஸ்ட்டில் ரீகால் ஆகலை அப்படின்னா ரிட்டன் நோட்ஸை பார்த்து ஒரு டைம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஷின் நம்பர் 21. நினைவு கற்கள் என்பதின் ஆங்கில பெயர் என்ன? நினைவு கற்கள் என்பதன் ஆங்கில பெயர் என்ன? ஆன்சர் மென்ஹிர். கொஷின் நம்பர் 22. நினைவு கற்கள் என்பது எந்த மொழி சொல்? நினைவு கற்கள் என்பது எந்த மொழி சொல்? ஆன்சர் பிரிட்டானிய மொழி. கொஷின் நம்பர் 23. இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக ஒரே ஒரு கல் தூண்கள் நடப்படும். அதாவது இறந்தோரின் நினைவாக செங்குத்தா ஒரே ஒரு கல் மட்டும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு தூண் மாதிரி ஒரு பெரிய தூணை வச்சுருப்பாங்க, நடப்பட்டிருக்கும். ஸோ அதன் பெயர் என்ன? செங்குத்தா ஒரே ஒரு கல் இருக்கும், கல் தூணுன்னு சொல்லுவாங்க. ஆன்சர் மென்ஹிர். கொஷின் நம்பர் 24. நினைவு தூண்கள் உள்ள இடங்கள் சிலவற்றை கூறுக. நினைவு தூண்கள் அதாவது மென்ஹிர் இருக்கக்கூடிய சில இடங்களை கூறுக. பொறுத்துகளை கேட்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ லைனாக சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சால் நோட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ரிட்டன் நோட்ஸ் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? திருப்பூர் மாவட்டமில் சிங்கரிபாளையம் அப்படின்ற பிளேஸில் இருக்குது. தேனி மாவட்டமில் வெம்பூர் அப்படின்ற பிளேஸில் இருக்குது. மதுரை மாவட்டமில் நரசிங்கம்பட்டி அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்குது. ஈரோடு மாவட்டமில் குமரிக்கல் பாளையம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொடுமணல்லையும் பார்த்திங்கன்னா இந்த நினைவு தூண்கள் மென்ஹிர் வந்து இருக்குது. ஓகேங்களா? கொஷின் நம்பர் 25. கொஷின் நம்பர் 25. இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல்லின் பெயர் என்ன? இறந்து போன வீரரின் நினைவாக அந்த வீரனை போற்றும் வகையில் நடப்படும் கல்லின் பெயர் என்ன? ஆன்சர் நடுக்கற்கள். ஓகேங்களா? ஸோ நடுக்கற்கள் இருக்கக்கூடிய சில இடங்களை கூறுக. நடுக்கற்கள் இருக்கக்கூடிய சில இடங்கள். திண்டுக்கல் மாவட்டமில் பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மானூர் அப்படின்ற பிளேஸில் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டமில் வெள்ளாளன் கோட்டையில் இந்த நடுக்கற்கள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டமில் புலிமான் கோம்பை அப்படின்ற பிளேஸ்லேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 3 பகுதிகளிலும் நடுக்கற்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ வீரரை போற்றும் வகையில் இந்த நினைவு சின்னம் வந்து நடுக்கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ 6th இருக்கக்கூடிய தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு இந்த லெசனுக்கான 25 கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், இந்த லெசன்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த லெசன்ஸ்க்கான ரிட்டன் நோட்ஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு ஆடியோ டெஸ்ட் அட்டென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சித்தார்த் ஐஏஎஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.